போர்க்கால அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்புகளை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் கல்வி வேலைவாய்ப்பில் பதவி உயர்வுகளில் இடஒதுக்கீட்டு உரிமையை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால்தான் சமூக நீதி கிடைக்கும். உடனடியாக இந்த 10.5% உச்சநீதிமன்றத்தால் உயர்நீதிமன்றத்தால் தடை செய்ய முடியாத அளவுக்கு சட்டம் இயற்றி இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை வழங்க வேண்டும். சட்டமன்றத்தில் என்னுடைய குரல் ஒலிச்சிருக்கிறது. முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு, காலதாமதம் ஆக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி ஆக்கக்கூடாது, உடனடியாக நீங்கள் இணங்கணும், சமூக நீதி வழங்கணும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். மத்திய மாநில அரசுகள் தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்புகளை நடத்தி அந்தந்த சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு சமூக நீதி இந்த மண்ணில் வழங்கப்பட வேண்டும். மத்திய அரசு கோரிக்கை வைக்காமலே உயர் சாதியினருக்கு 10% இடஒதுக்கீட்டை தந்திருக்கிறது. ஆனால் கோரிக்கை வைத்து 21 உயிர்களை பலி கொடுத்து 108 சாதிகளுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்ற நாங்கள் இன்னமும் எங்களுக்கு முழுமையான சமூக நீதி கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமூகங்களுக்கும் சமமான சமூக நீதி சமநீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றுதான் அதற்கு ஒரு அரசியல் சரியான தீர்வாக அமையும். அப்போதுதான் எந்த ஒரு சாதியும் உனக்கு அதிகமாக கிடைத்துவிட்டது, எனக்கு குறைவாக கிடைத்துவிட்டது என்கிற போட்டி போராண்மை ஏற்படாது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பிற்பட்டோர் நல ஆணையங்கள் பரிந்துரையில் வழங்கப்பட்டிருக்கிற வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டு உரிமை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பிரிவாக இருக்கிற மதுரை உயர்நீதிமன்றத்தாலும் உச்சநீதிமன்றத்தாலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அதற்கான வலுவான புள்ளி விவரங்களையும் ஆதாரங்களையும் சேகரித்து இந்த சட்டம் இயற்றப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. நான் வேண்டுவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒன்றிய தலைமை அமைச்சர் அவர்களுக்கும் நீங்கள் இந்த பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் போர்க்கால அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்புகளை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் கல்வி வேலைவாய்ப்பில் பதவி உயர்வுகளில் இடஒதுக்கீட்டு உரிமையை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால்தான் சமூக நீதி கிடைக்கும். அதுவரையிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் நான் எழுப்பிய கேள்விகளுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை வழங்குவதற்கு முன்பாக இந்த உயர்நீதிமன்றத்தால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற உச்சநீதிமன்றத்தால் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற சரியான ஆவணங்கள் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் இந்த 10.5% இடஒதுக்கீட்டுக்கான சட்டம் இயற்றுங்கள் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்த போது கண்டிப்பாக உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், சமூக நீதி காக்கப்படும் என்று அறிவித்தார். ஒன்று, தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக இந்த 10.5% உச்சநீதிமன்றத்தால் உயர்நீதிமன்றத்தால் தடை செய்ய முடியாத அளவுக்கு சட்டம் இயற்றி இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை வழங்க வேண்டும். இல்லை என்றால் அனைத்து மக்களுக்குமான சமூக நீதி வழங்குகின்ற வகையில் போர்க்கால அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த தமிழ்ச்சாதிக்குள் முரண் வராமல் சண்டையிட்டுக் கொள்ளாமல் தங்களுக்குள் மோதிக்கொள்ளாமல் சமநீதியும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும். இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்திதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பும் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பும் நூற்றுக்கணக்கான இடங்களில் இந்த ஜனநாயக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கை என்பது உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துங்க. 108 சாதிகள் சொன்னீங்க இல்லையா? 108 சாதிகள் உங்களுக்கு உத்தரவு போட்டது யார்? 108 சாதிகளுக்காக நாங்கள் 87 நடத்திய சாலை மறியல் போராட்டத்தில் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 108 சாதிகளுக்கான 20% இடஒதுக்கீட்டை வழங்கினார்கள். அந்த 20% இடஒதுக்கீட்டை இங்கே இருக்கின்ற அண்டை மாநிலத்தைச் சேர்ந்த கேரளா, கர்நாடகா, ஆந்திராவை சேர்ந்தவர்களும் இந்த மண்ணில் வந்து MBC என்கிற சான்றிதழை பெற்று அவர்களும் வன்னியர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு உரிமையும் தமிழ் சாதிகளான 108 சாதிகளுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு உரிமையும் தற்போது பெரும் அளவில் பறித்து வருகிறார்கள். சார், நீங்க கேட்டது வந்து உங்களுடைய வன்னிய சாதிக்கு மட்டும்தான் நீங்க வந்து 20% ஒதுக்கீடு கேட்டீங்க. அன்னைக்கு முதலமைச்சர் வந்து 107 சாதிகளோட வன்னிய சாதிகளை இணைத்து தான் வந்து உத்தரவு போட்டார். அந்த கட்சியில நீங்க வந்து போட்டியிட்டு MLA இங்க போராட்டம் நடத்துறதுக்கு பதில் நீங்க ஸ்டாலின் கிட்டே கேட்டுருக்கீங்க. ஸ்டாலின் கிட்ட கேட்டு போராட்டம் நடத்துறோம். நீங்க கூட்டணியில வைக்கும்போது நீங்க சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. கேள்வி அடிப்படை உரிமை தெரிஞ்சுட்டு பேசுங்க. சட்டமன்றத்தில் என்னுடைய குரல் ஒலிச்சிருக்கிறது. முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு, காலதாமதம் ஆக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி ஆக்கக்கூடாது, உடனடியாக நீங்கள் இணங்கணும், சமூக நீதி வழங்கணும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். திமுக நான் எழுப்பிய சட்டமன்ற கேள்வியின் போது கண்டிப்பாக
சட்ட வல்லுநர்களை கொண்டு மீண்டும் இதை குறித்து ஒரு ஆய்வுக்கு ஏற்படுத்திக் கொள்ளப்படும் என்று சொன்னார். நான் நேரடியாக சென்று சந்தித்தேன். அவர் உடனடியாக இதற்கான ஒரு குழுவை நியமனம் செய்து சட்டத்துறை செயலாளர் மூத்த வழக்கறிஞர் பெருமக்களை கொண்டு கோட்டையில் ஒரு ஆலோசனை நடத்தினார். தற்போது அந்த பணி மிக காலதாமதமாக நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் அறிவித்து அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர் 2வது ஆண்டு கூட்டத்தொடர் தொடரப் போகிறது. அதுவரையில் இந்த சமூக நீதி இங்கே கிடைக்கப்பெறவில்லை. அதனால் சமூக நீதி கிடைக்கப்பட வேண்டும். ஒன்று, அந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தால் கேள்வி எழுப்ப முடியாத ஒரு சட்டத்தை இயற்றி அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை வன்னிய மக்களுக்கு தாருங்கள். இல்லை அதில் உங்களை மற்ற ஜாதிகள் எதிர்ப்பு இருக்குது, மற்ற ஜாதிகள் உங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, பிரச்சனை வருதா, சரி வேண்டாம், உடனடியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. வன்னிய மக்களோ பிரசாதி தமிழர்களோ 2% 3% 5% 10% 5% 20% யார் எந்தெந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்களோ மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு உரிய கல்வி வேலை வாய்ப்பில் சமூக நீதியை வழங்குங்க அப்படி என்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவித்து காலதாமதமாகுது. இந்த ஆண்டு மருத்துவக் கல்லூரிகளில், உயர் மருத்துவக் கல்லூரியில், இப்போ தொழில்நுட்ப கல்லூரியில் இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு, எங்களுக்கு இடஒதுக்கீடு ரோஸ்டர் பின்பற்றப்படவில்லை 10.5% தடை போட்ட காரணத்தினால். அதனால தான் நாங்கள் கேட்கிறோம், இப்போ வன்னியர்களுக்கு மட்டும் ஏன் 10.5% கொடுத்தீர்கள் என்ற கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கும் இடமளிக்காமல் தமிழ்ச்சாதிக்குள்ளேயே நாங்கள் சண்டையிட்டுக் கொள்ளாமல் ஒருவருக்குள் ஒரு வெறுப்பரசியல் செய்து கொள்ளாமல் நீங்கள் உடனடியாக தமிழக அரசு மத்திய அரசோட அனுமதியை பெற்று நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகம், இந்த நவீன உலகத்தில் உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் நினைத்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து தமிழ்ச்சாதிகளுக்கும் அவரவர்களை எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்க முடியும். அதை விரைந்து நடவடிக்கை எடுங்க, விரைந்து இந்த நடவடிக்கையில் இறங்குங்கள் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி பேசினேன். அதற்கு பிறகு இப்போது மக்கள் மன்றத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறேன். முதலமைச்சரை சந்தித்து 3 முறை பேசியிருக்கிறேன். முதலமைச்சர் கண்டிப்பா சட்டமன்றத்தில் அழுத்தம் வர சட்டமன்ற கூட்டத்தொடரில் அழுத்தம் கொடுப்போம். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசியிருக்கிறேன். முதலமைச்சரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து 3 முறை இதற்காக அழுத்தம் தந்திருக்கிறேன். ஆக அந்த அழுத்தத்திற்கு மக்கள் சார்ந்த வேல்முருகன் என்கிற தனிப்பட்ட ஒரு எம்எல்ஏ சென்று அழுத்தம் கொடுப்பதை காட்டிலும் இது போன்ற தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் ரவிராஜ் போன்ற சமூக நீதி ஆர்வலர்களும் பல்வேறு அரசியல் சார்பற்ற சமூக நீதி செயல்பாட்டாளர்களும் தமிழ்நாடு முழுக்க கலந்து கொள்கின்றார்கள். ஆக இப்படி மக்கள் சார்ந்த ஒரு அழுத்தத்தை தருவதற்காகத்தான் இந்த ஜனநாயக ரீதியான ஆர்ப்பாட்டம். 10% நீதி தடை செய்யப்பட்டுள்ள அது இப்ப சாதிவாரி கணக்குப்படி வன்னியர்களுக்கு கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குதா? கண்டிப்பா. என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வன்னியர் என்கிற ஒரு பேரினம் இன்றைக்கு 2 கோடி பேருக்கு மேல் வாழ்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற போது அவர்கள் 15% இருந்தால் 5% கொடுங்க, அவங்க வெறும் 5% இருந்தால் 5% கொடுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் எந்தெந்த சாதிகள் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும். ஆனால் மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற உயர் சாதிகளுக்கு இன்னைக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? ஆக சமூக நீதி வழங்கணும், உண்மையால அனைத்து மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்கணும், அனைத்து பிள்ளைகளும் கல்வி வேலைவாய்ப்பு உரிமை பெறணும் அப்படின்னா அந்தந்த சாதிகளின் எண்ணிக்கை ஏற்றவாறு சமூக நீதி வழங்கினாதான் அது உண்மையான சமூக நீதி. அதை வழங்க வலியுறுத்தி தான் இந்த மாபெரும் போராட்டம். எடுக்கும் பட்சத்தில் அந்த 10%க்கு அடிப்படும் அவர்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பா எடுக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல, கண்டிப்பா அப்படி இல்லை. எடுக்கணும், அரசு எடுக்க முன் வரணும். அவங்க எடுக்க முன் வர மாட்டேன்றாங்க. ஏன்னா இங்கே மைனாரிட்டி கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய 1% இல்லாத கம்யூனிட்டிகள், நான் சொன்ன இந்த தமிழ்ச்சாதிகள், இந்த மண்ணின் பூர்வீகுடி தமிழ்ச்சாதிகளுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை அவர்கள் போலியான சான்றிதழ்கள் மூலம் அந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்து வருகிறார்கள். கல்வி வேலைவாய்ப்பு அந்த உரிமையை. அப்போ அவர்களுக்கான அந்த இடம் பறிபோய்விடும். உண்மையான தமிழ்ச்சாதிகளுக்கும் உண்மையான சமூக நீதி கேட்கக்கூடியவர்களுக்கும் அந்த வாய்ப்பு, சம வாய்ப்பு போய் சேரும். அது போய் சேரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சச்சரவுகளை ஏற்படுத்துகிறாங்க. தமிழ்ச்சாதிக்குள்ளே சண்டை மூட்டி விடுறது, நீங்கள் ஒரு சாதிக்கு வாங்கி போயிட்டா நாங்கள் எங்கே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறது. நாங்கள் ஒரு சாதிக்கு கேட்கல, அனைத்து சாதிகளுக்கும் தான் கேட்குறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பும் சரி, மருத்துவர் ராமதாசனுடைய அடிப்படை கோரிக்கையும் சரி, வன்னிய தலைவர்களாக இருந்த ஏ.கே. நடராஜன், வன்னியடிகளார், சி.என். ராமூர்த்தி போன்ற அனைத்து தலைவருடையுமே கோரிக்கை, எங்களுடைய ஒட்டுமொத்த முதல் கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு தான். ஆனால் அதை நடத்த முன்வராத காரணத்தில் ஒரு இடைக்கால நிவாரணமானாச்சு இதை கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அதை கடந்த கால அரசு உங்களுக்கு தெரியும், ஆட்சி கவிதற்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் செல்லாது, போதிய ஆவணங்கள், சான்றுகள், புள்ளி விவரங்களை சேர்த்து திரும்ப ஒரு சட்டம் ஏற்றி அனுப்பி வைங்க, நாங்கள் பரிசீலனை பண்ணணும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒன்று இடைக்காலமாக அதை செய்யுங்க, இல்லை எந்த ஜாதிக்கு பிரச்சனையே வேண்டாம், எல்லா ஜாதி மக்களும் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சாக்க எல்லா ஜாதி மக்களும் அவருடைய எண்ணிக்கை ஏற்றவாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுங்க, விரைவாக நடந்து. இப்போ டிஜிட்டல் உலகம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ 4000 கொடுக்குறதுக்கு எத்தனை ரேஷன் கார்டு எடுக்கணும் கணக்கு எடுக்கிறாங்க.
இலவச அரிசி கணக்கு, மஞ்சள் அட்டை, சிவப்பு அட்டை, நீல அட்டை கணக்கு எடுக்கிறாங்க. பல்வேறு புள்ளி விவரங்களை அரசு ஊழியர்கள் சென்று எடுக்கிறாங்க. இது அரசாங்கம் நினைத்தா 3 மாத காலத்திற்குள்ளாக தமிழ்நாடு அரசுடைய ஸ்பிங்கர் டிப்புக்குள்ள கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வருகின்ற போது டிஜிட்டல் முறையிலேயோ அல்லது ஆவண அடிப்படையிலோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற போது அந்தந்த தமிழ்ச்சாதிகள் தங்கள் சாதியின் பெயரை சொல்லிய பிறகு அதை உறுதி செய்கின்ற வகையில் அவரிடத்தில் கையொப்பு வாங்கணும். இல்லைன்னா வர்ற அதிகாரி இன்னைக்கு உங்களுக்கு பார்க்குற மைனாரிட்டிகள் தமிழ்நாட்டுடைய எல்லா அதிகார வர்க்கத்தையும் இன்னைக்கு கோல வச்சிடறான். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஆட்சித்தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அல்லாதவங்க 15 மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவராக இருக்காங்க. தமிழ்நாட்டுடைய கோட்டையில் பல்வேறு வெளிமாநிலத்தவர்கள் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை வகிக்கிறாங்க. பல்வேறு காவல்துறை ஆணையர், ஏடிஜிபி, சட்ட ஒழுங்கு ஐஜி போன்றவர்கள் வடமாநிலத்தவர்கள் வாழ்கின்றார்கள். ஆதலால் இங்கு தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்படுகிறது, சமூக நீதி பறிக்கப்படுகிறது. தமிழர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு அது என்ன சொல்லுவாங்க, செவிசாய்த்து அந்த நீதி வழங்க பல வேறு மாநிலத்தவர்கள் மறுக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் மாறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஒரு நவீன டிஜிட்டல் உலகம். இப்போ டிஜிட்டலில் ஒரு டேப்பில் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த டேப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்கணும். அந்த சமூகத்துடைய சாதியை சொன்ன பிறகு அவங்க ஓகே செஞ்சு கையொப்பமிடணும், இல்லை படிக்காதவங்க கைரேகை வைக்கணும். அப்போ தான், இல்லைனா இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு நான் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்கிறேன்னு வச்சுங்க, இவர் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ல இவர் எஃப்சின்னு சொல்லிட்டாருன்னா அவன் எஃப்சின்னு போட்டு அப்போ எஃப்சி மக்கள் எண்ணிக்கை அதிகமாக காட்டி அவர்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்தந்த சாதியினர் பெயரை சொன்ன பிறகு அவர்கள் எஸ்சியா, எஸ்டியா, எம்பிசியா, ஓபிசியா என்பதை அவர்கள் கையொப்பமிட்டு உறுதி செய்யணும். அந்த புள்ளி விவர கணக்கை அரசு நினைச்சா வெறும் 3 மாதத்தில் எடுக்கலாம். மத்திய அரசு அதற்குரிய அனுமதியும் உரிய நிதியும் கொடுக்கணும். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர், முத்தமிழறிஞர் கலைஞர், சமூக நீதி காவலர், திமுக என்கிற இயக்கம் சமூக நீதி இயக்கம் என்று நாம் அனைவரும் பாராட்டுகிறோம். அவர்கள் சமூக நீதி விழா எடுக்கிறார்கள். அதனால் என்னுடைய வேண்டுகோள், மத்திய அரசினுடைய அனுமதி பெற்று நீங்கள் உங்கள் சொந்த நிதியிலே கூட தமிழ்நாடு அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்ச்சாதிகளுக்கான அந்த சமூக நிதியை வழங்குங்கள் என்பதுதான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். நன்றி. சமூக நீதி இருக்கு, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்றோம். சார், இப்போ பொருளாதார அடிப்படையில் வந்து கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு உண்டான இது கொடுக்கல. ஏன்னா மேல்தட்டு சாதியில் வந்து ஒருவேளை சாப்பாட்டு வழி இல்லாமல் இருக்காங்க, கீழ்த்தட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு அப்புறம் நீங்க கொடுங்க.